ரெனோ டிரைவரு வண்டி ஸ்டார்ட் பண்ணால் ஸ்டார்ட் ஆகுது, ஆனால் திரும்ப ஆஃப் ஆகிடுது. செக் இன்ஜின் லைட்டு, எம்ஐ லைட் எல்லாமே எரியுது அப்படின்னு சொல்லிட்டு வண்டி கொண்டுட்டு வந்திருந்தாங்க. செக் பண்ணி பார்த்தா இன்ஜெக்டரோட ஒயரிங் ஃபுல்லாக எலிக்கடிச்சிருக்கு. இந்த உள்ள காட்டுறேன். ரெண்டு சிலிண்டரோட ஒயரையுமே வந்து எலிக்கடிச்சிருக்கு. இதுலேயாவது ஒரு ஒயர் மட்டும் இருக்குது. அப்படியே பக்கத்து சிலிண்டரில் பார்த்தா ரெண்டு ஒயருமே துண்டாக கடிச்சு வச்சிருச்சு. இந்த ரெண்டு ஒயரையுமே ஃபுல்லாக கடிச்சிச்சு. இதான் இதில் கம்ப்ளைண்ட்டு. இந்த வண்டியை ஸ்டார்ட் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். வண்டி ஸ்டார்ட் ஆகுது, அப்படியே வண்டி அடைச்சி ஆஃப் ஆகிடுது. இதான் இதில் கம்ப்ளைண்ட்டு. இந்த கப்பரை கழட்டி எடுத்துட்டேன். ஒயரிங்கே வெளியே எடுத்து வச்சுருக்கேன். ஏன்னா அப்போ தான் வேலை பார்க்க ஃப்ரீயாக இருக்குன்னு சொல்லிட்டு. ஒயர் பாருங்கள் எப்படி கட்டாக இருக்குன்னு சொல்லிட்டு. ஒரு கப்ளர் தனியாக துண்டாக வந்துடுச்சு. இந்த கப்ளர் இப்போ வந்து ஸ்லீவ் எடுத்து ரெடி பண்ணவும் முடியாது. அதனால் இப்போ நான் 2 கப்ளர் வந்துட்டு நல்ல கண்டிஷனில் இருக்க 2 கப்ளர் இப்போ ரெடி பண்ணியிருக்கேன். அந்த 2 கப்ளருக்கு பதிலாக இப்போ இந்த 2 கப்ளர் வந்துட்டு இப்போ நம்ம போய்ட்டு ஜாயின் பண்ணி பார்ப்போம். ரெண்டு கப்ளரோட ஒயரிங்கும் ரெடி பண்ணிட்டேன். இன்சுலேஷனும் பக்காவாக அடிச்சிட்டேன். இன்சுலேஷன் டேப் போட்டு அடிச்சிட்டேன். ஒயரிங் எல்லாமே ரெடி பண்ணிட்டேன். வண்டி இப்போ ஸ்டார்ட் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். வண்டி பக்காவாக ஸ்டார்ட் ஆகிடுச்சு. இந்த கிளிப் டூல் போட்டு செக் பண்ணுறேன். இதுலேயும் எந்த ஒரு டிடிசி எதுவுமே வரல.